Hi friends, welcome back to our channel. இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம் பாத்தீங்கன்னா விஷ்ணு கார்ஸ் காட்டுப்பாக்கம் வந்திருக்கோம். நம்மளுடைய கார் டெலிவரிக்காக இங்க வந்திருக்கோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். சமையல்ல நல்லா பயங்கரமா இருக்கு. பெரியவனா இதாங்க வாங்க போம். ஐயோ செம்மையாக இருக்கு. அதாவது கன்ஃபார்மாக இது வாங்காமல் விட வைக்கூடாது. முக்கியமான பொருள் அரசு கார் பார்த்தீங்களா, கலர் சேஞ்ச் பண்ணிக்கலாம். பெரியவனா இது வாங்கலாமா இது வாங்கலாமா நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, கலர்ஸுங்க என்ன கலர்ஸ் வேணுமோ அது வாங்கிக்கலாம். எல்லாம் நல்லா இருக்குது. சரி, இப்போ அம்மாகிட்ட ஃபோன் கொடுத்தோம். காஃபி எல்லாம் செம்மையாக இருக்கு. கொண்டு எங்கடா வாங்கினேன்? சரிங்க, நான் சாப்பிட்டு பார்க்குறேன். நம்ம கார் பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்துட்டு ஃபோர்ட் எக்கோஸ்போர்ட் வச்சுருந்தோம். அது வாங்கி நம்ம எப்போ வாங்கினோன்னு பார்த்தீங்கன்னா 2013 வாங்கினது. ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால வந்துட்டு காரை வந்து நம்ம விற்றாச்சு. புதுசாக வந்து கார் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஷோரூமும் நாங்கள் போய் பார்த்தோம். அக்டோபரில் நம்ம குவார்ட்டர்லி எக்ஸாம் ஹாலிடேஸில் வந்துட்டு நாங்கள் திருநெல்வேலி போயிருந்தோம் பார்த்திங்களா. ஸோ அங்கே வச்சு எல்லா ஷோரூம் போனோம். மாருதி போயாச்சு, கியா போனோம், ஹுண்டை போனோம், அப்புறம் வந்துட்டு மஹேந்திரா போனோம். எல்லா ஷோரூம் போனோம். போகாதது பார்த்திங்கன்னா BMW, ஆடி, பென்ஸ் தான் போகல. எல்லா ஷோரூம் போயிட்டு காரெல்லாம் ஓரளவுக்கு பார்த்துட்டு நமக்கு நல்ல ஐடியா கிடச்சிது என்ன கார் வாங்கலாம் அப்படின்ட்டு. என்னுடைய கசின் பார்த்திங்கன்னா வந்துட்டு மாருதியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. கார்த்திக் அங்கே சென்ட்ரலில் உட்காந்துருக்காங்கல்ல, அவங்க தான் வந்து என்னுடைய கசின், என் சித்தி பையன். ஸோ அவன்கிட்ட கேட்டுட்டு அவன் வந்துட்டு பிரிஸா வந்து அப்போ ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தாங்க. டிசம்பரில் தான் வந்துட்டு லான்ச் ஆகுது காரு, அப்போ தான் வந்து டெலிவரி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாங்கள் வந்து டொயோட்டாவில் வந்து அர்பன் க்ரூசர் பார்த்தோம். பட் நாங்கள் பார்த்த அந்த மாடல் வந்துட்டு டொயோட்டாவில் ஸ்டாப் பண்ண போகிறாங்க. ஏன்னா நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஹைரைடர் வந்துட்டு அவங்க லான்ச் பண்ணுறாங்க. ஆனால் சரி, எதுக்கு போய் ஸ்டாப் பண்ணுற காரை வாங்குவானே. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இது பிரெஸாவோடது தான். அது இருக்கு. என்ன உனக்கு வேணும்? ஓகே, நம்ம கொஸ்டின் அங்கே உட்காந்துருக்கு. எங்கே அண்ணன் எங்கே? தாமஸ் மாமா எங்கடா? மாமா காணும். அவங்க ஒன்று சுற்றிக்கிட்டு இருக்கு. எங்கே தாமஸ் மாமா எங்கே? அந்த அங்கே போயாச்சு, அந்த அக்சசரிஸ் பார்க்க போயிட்டாங்க. அங்கே கேக்காக வெயிட்டிங்க. அந்த கேக் வந்துருச்சு. கேக் கட் பண்ணுவாங்களோ என்னமோ நமக்கு தெரியாது. பண்ணுவாங்களோ? கேக் கட் பண்ணுவாங்க. அது இந்த கேக்காக தான் வெயிட்டிங். இல்லை, அவங்க தனியாக வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க. அந்த பேர் ஃபோட்டோ அது பார்த்தீங்களா, யாரோட காரில் நின்று ஃபோட்டோ எடுக்க வேண்டியது. ஃபோட்டோ எடுக்கிறாங்கன்னு எப்படிப்பட்ட ஆளுங்க. இருமிடா. ஸ்விஃப்ட் டிசைர், எர்டிகா, நம்ம பலினோ बोलेनो लो बोलेनो BA தானே. ब्रीजा விட்டாரா கிடையாது. விட்டாரா ब्रीजा இப்போ வரதில்லை. நம்ம எடுத்துட்டு இது ஸ்ப்ளெண்டட் சில்வர். அது பேர்ல் மெட்டாலிக் ஒயிட் வந்து வேற மாதிரி இருக்கும். அது ஒரு மாதிரி அந்த ஒயிட் நம்ம அதுதான் நல்லா ஒயிட்டாக இருக்கும் போல். பேர்ல் ஒயிட் வந்து ஒரு மாதிரி இந்த எல்லோயிஷ் கலரோடு வருது. இது நல்லா இருந்ததுதாங்க. இந்த ப்ளூ, இந்த கீழே ஒரு ப்ளூ ஒன்று நிற்கிது. ஒரு ப்ரீஸாக ஒன்று ப்ளூ ஒன்று நிற்கிது. அது நல்லா இருக்கு. சிஸ்லிங் ரெட்லாம் நல்லா இருக்கும். ஆனால் இதுக்கு இருக்க கலர் போயிடும். கெய் போயிடும். உங்களை அநேகமாக உங்களெல்லாம் ஷோரூம் விட்டு வெளியில் தள்ள போகிறாங்கன்னு நினைக்கிறேன்.
கண்ட ரைட். அதுக்குள்ள சண்டை வந்துடுச்சு. நம்ம கார் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ வந்துட்டு நம்ம காரை வந்து டெலிவரி எடுக்கிறதுக்காக கீழே போயிட்டுருக்கோம். ஹலோ. இந்த சைடு வாங்க ஆண்ட்ரூ, அந்த பக்கம் வா ஆண்ட்ரூ, இந்த சைடு வா. ஓகே. எடுங்கடா. எனக்கு பிள்ளை அனிஷா போய் चलेது அண்ணனுக்கு அத்தை கொடுத்து அத்தையாவது ஒழுங்கு எடுப்பாங்க. இந்த அத்தை ஓகே. ரொம்ப நாளாக வந்துட்டு நாங்கள் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அது ஆண்ட்ரூ பார்த்திங்கன்னா 100 தடவையாவது கேட்டிருப்பான் கார் எப்போ வருது கார் எப்போ வருதுன்னு. அட் லாஸ்ட் வந்துட்டு நம்மளுடைய புது காரை வந்து நம்ம வந்துட்டு டெலிவரி எடுத்தாச்சு. அவ்வளோ ஹாப்பினஸோட கார் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து புது கலர், இது ஸ்ப்ளெண்டட் சில்வர். இது போடு பாய். பெரிய தேங்க்ஸ் டு விஷ்ணு காஸ் காட்டுப்பாக்கம். பயங்கர வந்து சப்போர்ட்டிவாகவும் அதே மாதிரி வந்துட்டு எப்போ வந்து நம்ம டீட்டெயில்ஸ் கேட்டாலுமே வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு என்னுடைய கசினுக்கு நான் ஒரு நாளைக்கு 10 தடவையாவது ஃபோன் பண்ணி கேட்பேன், எப்போ வருது காரு, எப்படி இருக்கும், இதுக்கும் அதுக்கு என்ன வித்தியாசம், டாப் எண்டுக்கும் இதுக்கும் வித்தியாசம்னு சொல்லி கிட்டத்தட்ட டெய்லி ஒரு 10 ஃபோன் பண்ணுவேன். ஆனால் வந்து அவ்வளோ நமக்கு வந்துட்டு சப்போர்ட்டிவாக வந்துட்டு அங்கே இருக்கிற எல்லா ஸ்டாஃபுமே வந்து இருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது வந்து காரோடைய டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்படுது அப்படின்னு நினச்சிங்கன்னா டெஃபினட்டாக நீங்கள் போயிட்டு மாருதி சுசுக்கியோடைய விஷ்ணு காஸ் காட்டுப்பாக்கம்ல போய் விசிட் பண்ணுங்கள். பிரிஸா பார்த்திங்கன்னா வந்துட்டு நல்ல கம்ஃபர்டபுளாகவும் அதே மாதிரி வந்துட்டு நல்ல ஸ்பேஷியஸாகவும் இருக்குது. நல்ல ஒரு எக்ஸ்யூவி அப்படிங்கிறப்ப வந்துட்டு கார் நல்ல ஒரு லுக் இருக்குது, வெளியிலேருந்து பார்க்குறதுக்கும் சரி. அதே மாதிரி வந்துட்டு இன்டீரியருமே வந்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கு.
கார் திறந்துருக்குன்னு சொல்லி காட்டுது பாரு. வாங்க இங்கே வாங்க. இது கதை திறந்துருக்கு, அதான் திறந்துருக்குன்னு காட்டுது. திறந்துருக்குன்னு காட்டுதா? ஆமாம், அதெல்லாம் காட்டும். நீ சீட் பெல்ட் போடலாம் கத்திக்கிட்டே இருக்கும். நம்ம நின்றுட்டா வச்சுக்காங்கல்ல, ஆட்டோமேட்டிக் போயிடுது. என்ன ஆட்டோமேட்டிக் போஸ்? ஆட்டோமேட்டிக் பேட் இது. பெட்ரோல் இல்லாமல் பேட்ரிக்கு மாறும். அது ஹைப்ரிட். இது ஹைப்ரிட் தான். பெட்ரோல் வரும். இது பெட்ரோல் தானே? அதான் ஸ்மார்ட் ஹைப்ரிட் போட்டிருக்கா. 220 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகுமா? ஆனால் போகாது. போவோம், நீ ஓட்டினா போவோம். அதெல்லாம் போ 220 போனீங்கன்னா நம்ம இருக்க மாட்டோம். ஆமாம், ஃப்ளையிங். ஒரே நேற்று நைட்டு அழுக்கு வந்துட்டுடா. ஆமாம், இருந்தது. உங்களுக்கு இந்த சைடு வரேன். இது வந்து இது ஸ்ப்ளெண்டட் சில்வர். புதுசாக லான்ச் பண்ணியிருக்கிற கலர் இது. ஒரு மாதிரி இது என்ன கலர் வருது? ஒரு ப்ளூயிஷ் சில்வர் வருதுல்ல? காட்டு பக்கம் போனீங்கன்னா செம்மையாக இருக்கும். மாருதி சுசுக்கி செம்மையான காரு. ப்ரீஸா கார் மட்டும் செம்மையாக இருந்துச்சு. கொஞ்சம் பெருசாகவும் இருந்துச்சு. XL6 கொஞ்சம் பெருசாக இருந்தது. மறக்காமல் காட்டு பக்கம் ஷோரூம் போய் வாங்கிக்கோங்க. விளாட்டுக்கும் கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்குது. நானும் வினோலியாவும் ஆண்டியும் ஜாலியாக விளாண்டோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ்.